Hey guys, welcome back to the channel. Now வீடியோவோட ஸ்டார்ட்ல இருந்தே நீங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க ஃபுட்டேஜ் நல்ல ஃபாஸ்டா 5x ஸ்பீட்ல போட்டுட்டு இருக்கேன். இது எதுக்குன்னா உங்க டைமை ரெஸ்பெக்ட் பண்ணி வீடியோவை நல்ல பேக்ட் ரோலிங் எனர்ஜியோட வச்சுக்கதான். சோ யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோவை நான் கம்ப்ளீட்டா ராவ தான் போட்டிருக்கேன். சோ அந்த வெஹிக்கிளோட ஹம்மிங் சவுண்ட நீங்க கேட்டு ஒரு ஆத்தென்டிக் ரைட் ஃபீலிங்க என்ஜாய் பண்ணலாம். நீங்க அப்படியே லீன் பேக் பண்ணி ரிலாக்ஸா எங்களோட சேர்ந்து அந்த ரோட ரியலா ஃபீல் பண்ணலாம். உங்களா பல பேருக்கு யலகிரி ஹில்ஸ்க்கு இன்னும் நேர்ல வர சான்ஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல. இந்த கம்ப்ளீட் அன்இன்டரப்டட் ரைடிங் ஷாட் உங்களுக்கு அந்த ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸா தருகிறது. அந்த கர்வ்ஸ் நேவிகேட் பண்றது, gorgeous வியூஸ பாக்குறதுன்னு ரைடர்ஸ் செம்மையா என்ஜாய் பண்ணலாம். And why are we doing this? இன்னைக்கு நம்மளா இந்த ஸ்கூட்டரோட அப்சல்யூட் லிமிட்டை டெஸ்ட் பண்ண போறோம். இந்த மாதிரி ஒரு டெஸ்ட நீங்க வேற எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. I am so lucky என்னன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஹில் ஸ்டேஷன் என் பேக்யார்ட்லயே இருக்கு. Yelagiri Hills தான் என் நேட்டிவ் ஹில் ஸ்டேஷன். என் வீட்ல இருந்து மலை அடிவாரம் ஸ்ட்ரிக்ட்லி ஜஸ்ட் 10 கிலோமீட்டர்ஸ் தான். அண்ட் டோட்டல் ஸ்பாட்டே 25 கிலோமீட்டர் டிரைவ் தான். இப்படி பண்றது இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. ஆக்சுவலி இது என் 5th டைம் ரைடிங் அப் Yelagiri on my Ather Rizta Z3.7. அதுவும் லாஸ்ட் 2 monthsல மட்டும். யூஸ்வலி நாங்க சும்மா Yelagiri ஹில்ஸ்க்கு ஒரு கப் டீ குடிக்க தான் டிரைவ் பண்ணிட்டு போவோம். அண்ட் எவ்ரி சிங்கிள் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் செம்ம ஸ்மூதா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு தான் அல்டிமேட் டெஸ்ட். நான் இன்னைக்கு சோலோவா ரைட் பண்ணல. என் கூட 4 ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த Ather Riztaல லோடடா இருக்காங்க. pulling a total weight of approximately 180 kilograms. ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரால இவ்ளோ சிக்னிஃபிகண்ட் லோட் தூக்கிட்டு ஸ்டீப் ஹில் கிளைம்ப ஹேண்டில் பண்ண முடியுமா? லெட்ஸ் ஃபைண்ட் அவுட். பிஃபோர் we twist the throttle, நம்ம எதா ஃபேஸ் பண்ண போறோம்னு பாத்துறலாம். Yelagiri Hills ஒரு பிரெத் டேக்கிங் வீக்கெண்ட் கெட்டவே. சென்னையில இருந்து ஜஸ்ட் a few hours டிரைவ் தான். இது எதுக்கு ஃபேமஸ்னா அதுதான் காம், பிளசன்ட் அண்ட் கிளைமேட் ஃப்ரெண்ட்லி என்வாயர்மெண்ட். ஃபேமிலிஸ் ஹேங் அவுட் பண்ணி ஹீட்ல இருந்து எஸ்கேப் ஆக பெர்ஃபெக்ட் பிளேஸ். இந்த கிளைம் ஒரு சேலஞ்சிங் 15 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் ஃபீச்சரிங் 14 ஹேர்பின் பெண்ட்ஸ். ரேஞ்ச் ஓவராலா பார்த்தா 1400 ஃபீட்க்கு மேல நம்மளா தூக்கிட்டு போகும். இங்க ரோட் கண்டிஷன் செம ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. காம், வைட் அண்ட் ரியலி குட். யூஸ்வலி நாமினல் ஸ்பீட்ல போனா இந்த 15 கிலோமீட்டர் கிளைம்ப முடிக்க 20 மினிட்ஸ் ஆகும். லெட்ஸ் see நம்ம எலக்ட்ரிக் பவர் ட்ரெயின் இந்த இன்க்ளைனை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு. மோட்டார் ஹார்ம நல்லா கேளுங்க அண்ட் லெட்ஸ் ரைட். கிளைண்ட் ஸ்டார்ட் பண்ணும் போது ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவு ஸ்மூதா இருக்குன்னு நோட்டீஸ் பண்ணுங்க. 0 இன்டரப்ஷன்ஸ். 180 கிலோகிராம்ஸ் லோடு இருந்தும் கூட மோட்டார் சவுண்ட் கம்ப்ளீட்டா நார்மலாவும் குவாய்டாவும் இருக்கு. பட் லெட்ஸ் டாக் நம்பர்ஸ். என்னன்னா இங்க மேத் வேற லெவல்ல இருக்கு. ரோட் கரெக்டா 15 கிலோமீட்டர்ஸ் தான். ஆனா அந்த ஸ்டீப் இன்க்ளைன் அண்ட் சிக்னிபிகண்ட் லோட் காரணமோ டேஷ்போர்டோட ட்ரூ ரேஞ்ச்ல இருந்தும் மேசிவ் 30 கிலோமீட்டர்ஸ் கன்சியூம் ஆகிருக்கு. அதாவது ஆக்சுவல் ரோட் டிஸ்டன்ஸை விட எக்ஸாக்டா டபுள். அந்த ஸ்டீப்பர் கர்வ்ஸ் மோட்டருக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் ப்ராசஸிங் க்ளோஷர்ஸ் கொடுக்கறதால ஸ்கிரீன்ல ஒரு ஆரஞ்ச் சிம்பிள் பாப் அப் ஆகிருக்கு. Ather லாங்குவேஜ்ல சொன்னா மோட்டார் ஓவர் ஹீட் ஆகாமல் இருக்க ஸ்கூட்டர் டெம்பரரியா ஒரு சேஃப்டி லிமிட் குள் போகும். அதுதான் டீரேட்டிங் மோட். ஆனா இங்க தான் ட்ரிக்கே இருக்கு. ரைடிங் மோட சேஞ்ச் பண்ணி கோட கிளியர் பண்றது மட்டும் இல்லாம நான் ஸ்கூட்டரை சேஃபா சைட்ல ஒரு 1 மினிட்க்கு பார்க் பண்ணேன். அந்த குவிக் 60 செகண்ட் பிரீதர் சிஸ்டம் நல்லா கூல் டவுன் ஆகி கம்போஷர் ரீகெயின் பண்ணி திரும்ப ஃபுல் ஜிப் மோட் பவருக்கு எந்த ஹேசலும் இல்லாம வர ஹெல்ப் பண்ணிச்சு. நீங்க 10th ஹேர்பின் பெண்ட்க்கு வரும்போது அந்த வேலி வியூ பாயிண்ட் சரௌண்டிங் டவுன்ஸ் அண்ட் ஏரியாஸோட ஸ்பெக்டாகுலர் ஏரியல் வியூவை தருகிறது. இது நல்ல ஒரு ஸ்டன்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லா கம்யூட்டர்ஸ் அண்ட் டூரிஸ்டும் இங்க ஸ்டாப் பண்ணி அதை நல்லா ரசிப்பாங்க. ஒரு ஸ்மூத் 20 மினிட் கிளைம்க்கு அப்புறம் நாம டாப்பை ரீச் பண்ணிட்டோம். இங்க ஏர் செம்ம ஃப்ரெஷ் அண்ட் பிளசண்டா இருக்கு. நாங்க சில்ட்ரன்ஸ் பார்க், போட் ஹவுஸ் அண்ட் கிளிஃப் வியூ பாயிண்ட்ல செக் அவுட் பண்ணிட்டு நல்ல டேஸ்டா ஃபுட்டும் என்ஜாய் பண்ணோம். திரும்ப டவுன்ல ஹெட்டிங் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிச்சதுக்காக Ather குவிக் சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெஸ்ட் பண்ண டிசைட் பண்ணேன். ஜஸ்ட் a quick 10 மினிட்ஸ் பிளக் இன் பண்ணேன் அண்ட் சர்ப்ரைஸா நமக்கு ரேஞ்ச் இன்ஸ்டன்டா 15 கிலோமீட்டர்ஸ் பம்ப் அப் ஆகிச்சு. நவ் வீடியோஸோட மோஸ்ட் எக்ஸைட்டிங் பார்ட்க்கு வரோம், த ஜர்னி பேக் டவுன். என் கேமராவை கம்ப்ளீட்டா டேஷ்போர்ட்லயே ஃபோக்கஸ் பண்ணி வச்சேன் டோட்டல் 15 கிலோமீட்டர் டிசென்ட்க்கும். இப்ப எல்லாரும் ஸ்கிரீனை நல்லா க்ளோஸா வாட்ச் பண்ணுங்க. மேப்ல இருக்க அந்த ப்ளூ டாட்டை ஃபாலோ பண்ணுங்க. ஹேர்பின் பென்ஸ்ல டிரைவ் பண்ணும் போது ப்ளூ டாட் ரியல் டைம்ல மூவ் ஆவதை ட்ரேஸ்
பண்ணி நம்ம எக்ஸாக்டா எவ்வளவு தூரம் ட்ரிவன் பண்ணிருக்கோம், நம்ம எக்ஸாக்ட் ப்ராக்ரஸ் என்னன்னு மலையில இருந்து இறங்கும் போது பாத்துக்கலாம். அண்ட் லுக் அட் த ரேஞ்ச் நம்பர்ஸ். நம்ம 15 கிலோமீட்டர்ஸ் டிசென்ட் பண்ணும் போது டேஷ்போர்ட் கிலோமீட்டர் ரேஞ்ச் 0 டிகிரீஸ் தான். ஒரு சிங்கிள் டிஜிட் கூட டிடெக்ட் ஆகல அப்படின்னா ஃபுல் 15 கிலோமீட்டர் டவுன் ஹில் ரைடும் கம்ப்ளீட்லி இன்விசிபிளி ஃப்ரீ டியூ டு ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங். பட் வெயிட், இதோட பெஸ்டும் இருக்கு. ஃப்ரீயா இருந்தது மட்டும் இல்லாம நான் த்ராட்டில்ல மேஜிக் ட்விஸ்ட் ஃபீச்சர் யூஸ் பண்ணதால ஸ்கூட்டர் பாட்டமா ரீச் பண்ணும் போது எக்ஸ்ட்ராவா 5 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் ஜெனரேட் பண்ணி இருந்துச்சு. என்னோட ப்ரீவியஸ் சோலோ ட்ரிப்ஸ்ல ஸ்லோவர் ரைட் அண்ட் அக்ரெசிவ் ரீஜெனரேஷன்ல நான் 10 கிலோமீட்டர்ஸ் எக்ஸ்ட்ரா கெயின் பண்ணிருக்கேன். ஆனா இந்த டைம் நாமினல் ஸ்பீட் அண்ட் சிக்னிபிகன்ட் லோட் இருந்தும் கூட கேரண்டீடா 5 கிலோமீட்டர் போனஸ் ரேஞ்ச் கிடைச்சிருக்கு. இப்போ ரவுண்ட் ட்ரிப் அப் அண்ட் டவுன் மட்டும் ஃபைனல் மேத் பாத்திரலாம். ஸ்கூட்டரோட ஆக்சுவல் எஃபர்ட் பேஸ் பண்ணி equivalent distance count பண்ணா total of 45 kilometers, 30 kilometers worth of effort going up and 15 kilometers coming down. அப்பல மோட்டரோட additional effort ஆல நம்ம 30 kilometers true range யூஸ் பண்ணோம். பட் டவுன்ல அந்த 15 kilometer ride completely free plus 5 kilometers extra generate பண்ணோம். So ஸ்கூட்டருக்கு 45 kilometers feel ஆன ட்ரிப்க்கு நம்ம net consumption just 25 kilometers of range தான். இது என்ன ப்ரூவ் பண்றதுன்னா without a doubt Ather Rizta fully capable, highly efficient and hill station family trips அப்சல்யூட் பீஸ்ட். இப்போ உங்களுக்கு கம்ப்ளீட் ஆத்தர் மொபைல் ஆப் வாக் த்ரூ வேணும்னாலோ இல்ல எல்லாமே எப்படி சிங்க்ரனைஸ் ஆகுதுன்னு டீப்பா பார்க்கணும்னாலோ சாஃப்ட்வேர் ஃபீச்சர்ஸ் எப்படி யூஸ் பண்றதுன்னு லேர்ன் பண்ணனாலோ நான் நெட்வொர்க்ல டெடிகேட்டட் வீடியோஸ் ஆல்ரெடி கவர் பண்ணிருக்கேன். சோ செக் அவுட் டார்கெட்டட் லிங்க்ஸ் என் ஸ்கிரீன்லயோ டிஸ்கிரிப்ஷன்லயோ செக் பண்ணுங்க. ரியல் வேர்ல்ட் ஆனஸ்ட் டெஸ்டிங்க்கு சேனலை கான்ஸ்டன்டா விசிட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ஹிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அட்வென்ச்சருக்கு ஸ்டே டியூன். See you in the next ride.